friends, welcome to Panangarpatti channel. இன்னைக்கு நாம ஆந்திரா ஸ்டைல் ஸ்பைசி சிக்கன் ஒன்னு பண்ண போறோம். ஃப்ரை சிக்கன் 1/2 கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் வந்து 2 மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். வறுத்து அரைக்கிறதுக்கு சீரகம், ஏலக்காய், மிளகாய் வத்தல், கிராம்பு, ஒரே ஒரு பே லீஃப், கொஞ்சோண்டு மல்லி, பட்டை இதெல்லாம் வறுத்து நம்ம ட்ரையா ரோஸ்ட் பண்ணி அரைச்சிக்க போறோம். பொடியில கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் பெப்பர் தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு 10 பூண்டு பல், கருவேப்பிலை. ஃபஸ்ட்டு நம்ம சிக்கனை வந்து உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஊற வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணி ஈவனாக எல்லா இடத்துலையும் காரம் மஞ்சத்தூள் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடும். இது பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லா இடத்துலையும் ஈவனாக வச்சாச்சு. இது ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சாச்சு. மசாலா நம்ம வறுக்க வேண்டிய மசாலா எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் போட்டு நம்ம வறுக்க போகிறோம். ட்ரையாக எண்ணெய் எதுவும் சேர்க்க வேணாம், ட்ரையாக நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பாருங்கள், நம்ம ட்ரையாக ரோஸ்ட் பண்ண மசாலா எல்லாம் கிரைண்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பூண்டை எடுத்து வச்சுருக்கோம், அதை கொஞ்சம் இந்த மாதிரி கல்லில் போட்டு தட்டி எடுத்துக்கலாம். இது பாருங்கள், நம்ம தட்டி எடுத்தாச்சு. இதிலே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். இது பாருங்கள், தட்டினதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் தட்டிக்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு அயன் கடாய் எடுத்திருக்கேன், அதில் சிக்கன் ஃப்ரை பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். என்ன ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது நம்ம வெட்டி வச்சுருக்க ஆனியன், மீடியம் சைஸ் வெங்காயம் 2 இது வெட்டி வச்சுருக்கேன். நல்லா ஃப்ரை ஆகணும் வெங்காயம். பாருங்கள், வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போது நம்ம பூண்டு, இஞ்சி எல்லாமே இடித்து வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு, இஞ்சி எல்லாமே இதில் சேர்த்தாச்சு, இடித்து வச்சதை. இதுவும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போது நம்ம சிக்கனை ஆட் பண்ணிடலாம். நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை கொஞ்சம் சிம் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போது கருவேப்பிலையை ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் மூடி வச்சு குக் பண்ணிக்கலாம். நம்ம மூடி வச்சு கொஞ்ச நேரம் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணியிருந்தோம். பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு வெந்துட்டுருக்கு. இதே மொத்தம் தண்ணியும் ட்ரை ஆகணும். இதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா இப்போ சிக்கன் ஃப்ரை ஆயிடுச்சு, தண்ணியெல்லாம் போயிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி இனி சிம் பண்ணிடலாம் அடுப்பை. சிக்கன் ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. இந்த மசாலாலாம் அதில் கோட் ஆகணும், இந்த அளவுக்கு சிம் பண்ணி குக் பண்ணிக்கலாம். பாருங்கள், மசாலா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது உப்பு காரம் டேஸ்ட் பண்ணிக்கலாம். பத்தலைனா போட்டுக்கலாம். பாருங்கள், சிக்கன் நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு தேங்க்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.